CDR Signature சீரீஸில் ட்ரான்சிஷன் குக்கிங் தான் மோஸ்ட்லி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. The other side of CDR Signature is lazy cooking or rapid cooking. So weekdaysல rapid cooking, weekendsல lazy cooking and passionக்காக transition cooking. Laziness build ஆகிறதுக்கு மெயின் ரீசன் ஸ்டீரியோடிபிக்கலாக நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறதுனால தான். பட் அந்த ரூட்டீனை பிரேக் பண்ணுறதுக்கு we need a lot of time. அதனால தான் we choose weekend to explore new things. அப்படி ட்ரை பண்ணால் தான் இந்த பட்டர் garlic prawns. இதோட அரோமா அண்ட் the final output உங்களோட ஃபுல் குக்கிங் ப்ராசஸையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் அன்னைக்கு மீல் ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காகவும் ஆக்கிடும். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் 50 கிராம்ஸ் பட்டரில் 1/4 கப் பொடியாக நறுக்கின பூண்டு சேர்த்து 1/2 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சம் வெனிகர், இதெல்லாம் சேர்த்து 1 கிலோ ப்ரான்ஸை இது கூட டாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக வாட்டர் ட்ரெயின் ஆகிற வரைக்கும் ஒரு 3 to 5 minutes நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு ஸ்டர் ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே பேனில் ரிப்பீட் த ப்ராசஸ். 50 கிராம்ஸ் பட்டர், 1/4 கப்பு பூண்டு போட்டுட்டு உப்பு, மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். மசாலா பேனில் ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைனா 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஸ்பைஸ் லெவல் பொறுத்து கிரீன் சில்லிஸ் ஆட் பண்ணிக்கலாம். இட்ஸ் கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். மசாலா நல்லா பிளெண்ட் ஆனதுக்கப்புறம் 1 கப் பால், 1/2 கப் குக்கிங் க்ரீம், 1/4 கப் கார்ன்ஃப்ளவர் மிக்சர். அண்ட் தட்ஸ் ஆல். அவ்வளோ சிம்பிள் தான் இந்த ரெசிபி. கடைசியாக நம்ம ஸ்டர் ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற ப்ரான்ஸ் இது கூட ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் கவர் பண்ணிட்டு ஒரு 5 to 6 minutes குக் பண்ணால் நம்மளோட க்ரீமி கூவி பட்டர் garlic prawns will be ready. அண்ட் ஃபைனல் ஸ்டெப்பாக ப்ரெசென்டேஷன் ப்ளஸ் ஃப்ளேவர்ஃபுல் பர்பஸ்க்காக இந்த சீசனிங். பட் ஆல்ரெடி ஹெவி டோசேஜ் ஆஃப் பட்டர்னு தோணுச்சுன்னா யூ கேன் ட்ராப் திஸ் ஸ்டெப். ரைஸ் ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. பட் பட்டர் ஆர் garlic naan இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.